திடீர்னு ஒருத்தர் இப்படி காட்டினார். இப்படி ரொம்ப பேர் பார்த்துருக்கேன். இப்படி காட்டினா உடனே இப்படி தான் காட்டுவாங்க திரும்பி. ஓகே, குட் குட் குட். எப்படி இருக்கீங்க? சைன் சைன் சைன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. ரொம்ப தூரத்துலேருந்து பேசும்போது அவங்களுக்கு விளங்காதில்ல. எப்படி இருக்கீங்க கேட்பீங்க, கேட்கணும்னு நினைப்பாங்க. அவங்க ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. அவங்க அவசரமாக போய் காடி எடுப்பாங்க, இவர் அவசரமாக போய் அவர் பைக் எடுப்பார். பேசுகிறதுக்கு நேரம் இருக்காது. ஸோ விரல் அப்படி காட்டுவாங்க. எப்படியா குட் குட். ஏன்ட்டி ஒருத்தர் காட்டினார் அப்படின்னு. இப்படி காட்டல அப்படின்ட்டேன். சரியில்லை சரியில்லை, எதுவுமே சரியில்லை. எதுவுமே சரியில்லாமல் இருக்கும்போது எதுக்கு சரியாக இருக்குது சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க? எதுவுமே சரியில்லை. எப்படி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாக்க என்ன ஓகேயா, ஓகே ஓகே ஓகேலா, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஸ்மூத்தாக போயிட்டுருக்கா? ஸ்மூத்தாக போயிட்டுருந்தா சரியில்லையே. ஸ்மூத்தாக போயிட்டுருந்தா பெரிய பூகம்பமே வரப்போகுதுன்னு அர்த்தம். வாழ்க்கை ஸ்மூத்தாக போகுதுன்னு ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, வாழ்க்கை ஸ்மூத்தாகவே கிடையாது. ஸ்மூத்தான ஒரு கடலில் போய்ட்டுருக்கும்போது ஸ்மூத்தாக எல்லாமே இருக்காது. கடலில் போய்ட்டுருக்கீங்க, ஸ்மூத்தாக இருக்காது. அது எல்லாமே ஸ்மூத்தாக போய்ட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 6 மணி நேரம் பிரயாணம் செய்றீங்க நடுக்கடலில் எத்தனையோ மைல் தூரம், 50,000 மைல் தூரம் பிரயாணம் செஞ்சுட்ருக்கீங்க. ஸ்மூத்தாக போயிட்டே இருக்காது. திடீர்னு அலை அடிக்கும், திடீர்னு புயல் காற்று வீசும். அந்த அலையிலையும் புயல் காற்றுலையும் அவன் படகை, அவன் கப்பலை அந்த அலைக்கு தகுந்தபடி நகர்த்துறானோ, அந்த புயலுக்கு தகுந்தபடி அவன் படகை செலுத்துகிறானோ அவனுக்கு தான் தெரியும் கடலில் எப்படி போயிட்டுருக்குன்னு. அதே மாதிரி தான் வாழ்க்கை. ஓகே, ஸ்மூத்தான ஒரு அலை ஒரு திறமையான படகோட்டியை உண்டாக்காது. படகோட்டிக்கு சவால் இருக்குது. ஸோ ஸ்மூத்தாகவே இருக்காது. வாழ்க்கையும் அப்படி தான், ஸ்மூத்தாகவே இருக்காது. ஸ்மூத்தாக இருக்குது, ஓகே எல்லாம் கோயிங் குட்லா, ஓகேலா, ஜோக்காக போயிட்டுருக்கு, எல்லாம் எத்தனை நாளைக்கு இதை போய் சொல்லிக்கிட்டு. சரி, சில பேருக்கு நல்லா போயிட்டுருக்கோம் வச்சுக்கோங்களேன். நல்லா போயிட்டுருக்கோம், நல்லா சில பேருக்கு நல்லா அவங்கள பார்த்தாலே தெரியும் டெங்கி தள்ளிக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் நல்லா போயிட்டுருக்கு, ஜோக்காக இருக்குது, ஓகே குட், அப்போதைக்கு ஓகே குட். சொல்லாமல் சரியில்லை, மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு, அப்படி இப்படி போராட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பேர் குறவு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை மண்டையில் சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. மண்டையில் ஏற்றி வச்சுக்கிட்டு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னே நடந்தது, அப்புறம் இந்த அன்னத்து நடந்தது, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அப்புறம் அந்த பில்லு, அது இதுன்னு ஏற்றி வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக டென்ஷனான ஒரு இதில் உட்காந்துருப்பேன். பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், ஸ்மூத்தாகவே போகாது. ஸ்மூத் செயிலிங்கே கிடையாது. ஒரு நிதானமான அமைதியான ஒரு அலைகளில் நடுக்கடலில் போயிட்டே இருக்க முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு நிதானமாக அமைதியாக ஸ்மூத்தாக கூலாக போகும். அடுத்து அடிக்கும், திருப்பி போட்டு அடிக்கும், அலை அடிக்கும், புயல் அடிக்கும், காற்றடிக்கும். அதில் பயணம் செய்யணும். வந்தாச்சு, பிறந்தாச்சு, கடலில் இறங்கியாச்சு, பூமியில் பிறந்தாச்சு, இவ்வளோ தூரத்துக்கு வந்தாச்சு. வாழ்க்கை வாழ்ந்தாகணும். நிறைய லட்சியங்கள் கனவுகளை சுமந்துக்கிட்டு வந்திருக்கோம். ஓகே, ஸோ வாழ்க்கை வாழ்ந்தாகணும். நினைச்சதை சாதிக்காமல் அவங்க நோக்கம் என்ன, அவங்களோட லட்சியம் என்ன, அவங்களோட பாதை என்ன, எதுக்காக பிறந்தோம், ஓகே எதுக்காக பிறந்தோம், வாழ்கிறது தான் பிறந்தோம். எல்லாம் சந்தோஷமாக வாழ தான் பிறந்தாங்க, சந்தோஷமாக வாழ தான் பிறந்தோம். இது வரைக்கும் வந்திருக்கோம். சந்தோஷமாக வாழ்ந்துமா, ஒரு நேரம் சந்தோஷமாக இருக்கும்,
திடீர்னு ஒரு நம்பர் அடிக்கும், ஒரு 10,000 வெள்ளி, சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு ஒரு புதுசாக ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு புதுசாக ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கும், பெண்களுக்கு புதுசாக ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்குங்க. அப்படி ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். ஓகே, நல்ல பண வசதி, கூட்டம், நம்ம சுற்றி நிறைய கூட்டம். ஓகே, சந்தோஷமாக இருக்கிறது. சந்தோஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை வருது, அலை அடிக்குது, பிரச்சனை இல்லைன்றீங்களா? சொல்லிக்கோங்க, நான் நம்ப மாட்டேன். இருக்குது நிறையா. ஒவ்வொரு ஆளையும் நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு ஆளையும் முகத்தை பார்த்தா தெரியும் பிரச்சனை இருக்குது. ஆனால் நடிச்சுக்குவாங்க. ஜோக்கா போயிட்டுருக்கு. நிறையா நடிகர்கள் உருவாயிருக்காங்க பூமியில். நிறைய அவார்ட் கொடுக்கலாம், பத்தாது, லட்சமாக கோடியாக அவார்ட் தேவைப்படும். ஸோ வாழ்க்கை ஸ்மூத்தான ஒரு அழகான ஒரு பயணமே கிடையாது. கரட்டு முரடான பயணம். அனுபவத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய நிகழ்ச்சிகள், ஒன்று கூடல்கள், விருந்துகள், தீபாவளி வருது. ஓகே, நிறையா காசு தேவைப்படும். சொந்தக்காரவங்க, நண்பர்கள், கூட படித்தவங்க, படிக்காதவங்க, போனவங்க, வந்தவங்க, அப்புறம் இடையில போந்தவங்க, எல்லோரும் சந்தோஷப்படுத்தணுமே. எல்லோரும் போதையில் இருக்கணும். தீபாவளி தான் தீபாவளி அப்படின்னு சொல்கிறீங்க, பழகி போச்சு. எல்லாரையும் போதையில் வச்சுருக்கேன். ஸோ கட்டணம் ஆல்கஹால், கட்டணம் சிகரெட்ஸ், வேப்பு, எனக்கு ஆகணும். நான் வரவங்களாம் இப்படி பார்த்து டாஷாட்டில் அவங்க அறக்கிறாங்க பாரு. கின்னஸ் தோட்டு, கால்ஸ்பர்க்கு, ஒயின், லிக்கரு, ஜானி வாக்கரு, எக்ஸு, அது இதுன்னு எல்லாம் ஃபாரின் சரக்கலாம் இறக்கி தீபாவளி அசத்திட்டாங்க. கூட்டம் குமிஞ்சிருச்சு. எல்லாம் ஆட்டம் பாட்டம். அதுக்கப்புறம் எல்லாம் காணாம போயிடுவாங்க. ஓகே, இதுதான் தீபாவளி. போதை தேவையில்லாத பந்தா, தேவையில்லாத இது காட்டுறது. சிறப்பாக வாழ்ந்துட்டு தேவையில்லையே. தீபாவளி கொண்டாடுவோம், சிறப்பாக கொண்டாடுவோம். நல்ல ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலில் நல்ல நமக்கு வேண்டிய சொந்தக்காரங்க, நண்பர்கள் போட்டு கொண்டாடலாம், தப்பு இல்லை. இல்லை தனியாக நீங்கள் மட்டும் கொண்டாடலாம், தப்பு இல்லை. மிஸ்டர் பீன் மாதிரி நீங்களே கொண்டாடுங்க தீபாவளியை. உங்களுக்கே நீங்கள் காட்டு அனுப்பிக்கிட்டு நீங்களே கொண்டாடுங்க, தப்பே கிடையாது. ஓகே, இல்லை நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளி, கூட படித்தவங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சு கொண்டாடுறீங்க, தப்பே கிடையாது. ஆரோக்கியமாக கொண்டாடுங்க. ஓகே, ஸோ இப்படிதான் வாழ்க்கை ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு பயணம். போராட்டம் தான், ஆனால் நம்ம கூட இருக்கணும். நம்ம கூட இருந்தால் தான் அந்த பயணத்தை நம்ம ரசிக்க முடியும். அந்த பயணத்தை நம்ம ரசிக்க முடியும். பயணம்தான், போய் சேர்ற இடம் இல்லை, அது பயணம். நம்ம கூட இருக்கணும். பயணத்தை ரசிக்கணுமா? வர்ற பிரச்சனைகள் வரட்டும், சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. பிரச்சனை வந்த பிறகு ஐயோ நாலா பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு கஷ்டப்படுறத விட்டு வந்த பிறகு ஓகே கூல், பிரச்சனை வரட்டும், சந்திப்போம். தன்னம்பிக்கையோட தைரியமாக இருங்க. ஒவ்வொரு நாளையும் தீபாவளியாக கொண்டாடுங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான் உங்களுக்கு தீபாவளி, வருஷத்தில் ஒரு நாள் தான் உங்களுக்கு ராயா, வருஷத்தில் ஒரு நாள் தான் உங்களுக்கு கிறிஸ்மஸ், வருஷத்தில் ஒரு நாள் தான் உங்களுக்கு சைனீஸ் நியூ இயர் அப்படின்னு எவனோ ஒருத்த முடிவு எடுக்கிறான். ஏதோ ஒரு கும்பல் அங்கே இருந்து கேலண்டரில் அப்புறம் எல்லா இதுலேயும் ஓகே, உங்கள் ஃபோன் ஆப்ஸு, உங்கள் கேலண்டர் எல்லாத்துலேயும் வருஷத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், மற்ற நாள்லாம் உங்களுக்கு பிடிங்கி தள்ளணும். அதுதான் அவங்களோட திட்டம். நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்.
விலைவாசி உயர்ந்துக்கிட்டே இருக்கும், ஆரோக்கியம் கட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடு கொடுக்குறாங்களோ இல்லையோ, விலை ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ ஆரோக்கியமான சாப்பாடு வேணுன்னா நீங்கள் தான் நட்டு வச்சு சாப்பிடணும். நட்டு வைங்க, நட்டு வச்சு சாப்பிடுங்க. ஓகே, விலைவாசி ஏறுதுன்னு நீங்கள் பொருளை வாங்காமல் இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு மிரட்டலில் தான் இருக்கும். பாருங்களேன், நிறைய கோஆப்ரேஷன் கம்பெனிங்க, அரசாங்கம், அரசியல்வாதிங்க, வியாபாரிங்க லட்சமாக நஷ்டமாகும். ஆனால் மாற்றிக்கணுமே, அவனுங்களை நம்ம பழி வாங்க வேணாம். நமக்கு நிலம் வச்சுக்கங்க, வீடு கொஞ்சம் நிலம் வச்சுக்கங்க, அதை நிலத்தில் நட்டு வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் ஆரோக்கியமான உணவு கொஞ்சம் சாப்பிடலாம், ஆரோக்கியமான உணவு கிடைக்கும். சரியா? அதான் வாழ்க்கை ஒரு கொஞ்ச நாள் அழகாக இருக்கும், கொஞ்ச நாள் போராட்டமாக இருக்கும். ஓகே, உங்கள் கூட இருக்கிறவங்க, நீங்கள் நல்லா இருக்கும்போது உங்கள் கூட இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அவங்க கூட இருப்ப சொல்ல முடியாது. ஆஹா இவன் கஷ்டப்படுறான், இவன் எப்படி நம்மளே சந்தோஷமாக வச்சுருக்க போகிறான், ஆஹா இவ கஷ்டப்படுறான், இவ எப்படி நம்மளை சந்தோஷமாக வச்சுக்க போகிறான்னு டக்குன்னு கழுக்கு வைங்க. ஓகே, நானும் அப்படி தான் இருந்தேன் காலத்தில். ஓகே, அங்கே நமக்கு பிரச்சனை ஆச்சா கழுக்குவோம், அவங்க சமாளிக்கிற சொந்தமாக அப்படின்னு போயிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் அனுபவம். ஸோ எதுவுமே ஸ்மூத்தான சேலிங் கிடையாது. கடலில் இறங்கிட்டா எதிர்பார்க்கணும், அடுத்து புயல் வந்துக்கிட்டு இருக்கு, புயலை சந்திக்க தயாராக இருக்கணும். ராட்சச அலைகளை சந்திக்க தயாராக இருக்கணும், சுனாமியை சந்திக்க தயாராக இருக்கணும், ரெட்டியாக இருக்கணும். ஸ்மூத்தான சேலிங்கில் போயிட்டு இருக்கும் போது தயாராக இருக்கணும். பெரிய அலைகளுக்கு, பெரிய போராட்டம் தயாராக இருக்கணும். வரும்போது நீங்கள் அதுக்குள்ளே பூந்து வெளியே வரணும். ஓடலாம் முடியாது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, ஓட முடியாது. பிரச்சனை கொடுக்குறது யார்? அது ஒரு கும்பல், அவங்களும் மனுஷனுக்கு தான். நமக்கு பிரச்சனை கொடுக்கறது மனுஷனுக்கு தான், பிரச்சனையை சமாளிக்கிறது மனுஷனுக்கு தான். அதில் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும். போராட்டமான வாழ்க்கை, சந்தோஷமாக வாழ தான் பிறந்தோம், அது உண்மை தான். நானும் சந்தோஷமாக வாழ்ந்து போட்டேன். சந்தோஷமாக இருக்கணும், நிறையா நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நிறையா பணம் காசு சம்பாதிக்கணும், நிறைய அன்பான ஆளுங்கள்லாம் இருக்கணும், மற்றவங்கள்ட்ட அன்பாக இருக்கணும், நம்மளை சுற்றி 4 மனுஷங்க இருக்கணும். நமக்கும் ஒரு வாழ்க்கை பெண் வேணும், ஒரு பெண்களுக்கு வாழ்க்கையில் ஒரு காதலிக்க அன்பு காட்ட ஆண்கள் வேணும், ஆம்பளைங்களுக்கு அன்பு காட்ட பாசமாக இருக்க காதல் பண்ண ஒரு பெண் வேணும். ஸோ சந்தோஷமாக வாழ தான் பிறந்தோம். சந்தோஷமாக வாழ்கிறோமா? இல்லை, நம்ம பிறக்கும் போதே பிரச்சனைகளை ரெடி பண்ணி வச்சுருக்கானுங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். இதெல்லாம் ஸ்கூலில் நம்மளை பெற்றவங்க, அம்மா அப்பா, கூட இருக்கிற மாமனுங்க, சித்தப்பனுங்க, தாத்தா பாட்டிங்க இவங்க சொல்லித்தர மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பேரனாக இருக்கணும், அக்கா மகனாக இருக்கணும், இது அண்ணன் மகனாக இருக்கணும், அந்த மகனாக இருக்கணும், இந்த மகனாக இருக்கணும், அந்த மகளாக இருக்கணும், இந்த மகளாக இருக்கணும். எல்லாத்துக்கும் சொந்தம் தேவை தவிர நமக்கு என்ன அந்த பூமியில் நமக்கு என்ன தேவையோ அதை சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், அதாவது பொய்யான விஷயங்கள், வாழ்க்கையில் எல்லாமே பொய்யான விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் உண்மையான விஷயங்களை நம்ம சந்திக்கும் போது குழம்பி வருவோம். சொல்லி கொடுத்ததும் அம்மா அப்பா, வாத்தியார், ஸ்கூலில், யூனிவர்சிட்டியில் சொல்லி கொடுத்ததும் வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிற விஷயங்களும் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும். குழம்பிருப்போம். இந்த குழப்பத்தில் தான் ரொம்ப பேர் போதையில் இறங்குறாங்க, போதை பொருளில் இறங்குறாங்க, குழம்பிடுறாங்க. சில பேர் அவங்கள பைத்தியம் பிடிச்சிருச்சின்னு நினச்சிக்கிட்டு பைத்தியமாகவே ஆயிடுறாங்க. அது பைத்தியம் பிடிக்கல, அது குழப்பம், மனக்குழப்பம், அவ்வளோதான். அதை ஒரு மெடிக்கல் சுச்சுவேஷனில் பயன்படுத்திக்கிட்டு இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, ஒரு 100 பேரை சேர்த்து இவங்களாம் பைத்தியம் அங்கே தான் இருக்கணும், இவங்களுக்கெல்லாம் நம்ம மெடிக்கல் இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு காசு சம்பாதிக்கிறானுங்க. ஸோ நமக்கு குழப்பம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ வாழ்க்கை ஸ்மூத்தான ஒரு சேலிங்காகவே இருக்கவே இருக்காது. ஸோ ஸ்மூத்தான ஒரு சேலிங்கில் ஒரு திறமையான படகோட்டியை உருவாக்குறது கடினம், நடக்காத விஷயம்.
கரடு முரடாக இருக்கணும். பின்னாடி பார்த்தீங்களா அழகான ஒரு பட்டர்ஃப்ளை பறக்குது. சும்மா நீல கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர், கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது அந்த பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளைக்கு தமிழ் என்ன பேர்? பட்டாம்பூச்சா இல்லை ராமராம நான் இல்லை ராமராமன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த பட்டர்ஃப்ளை. அவ்வளோ அழகாக மாறுறதுக்கு முன்னே எவ்வளோ போராட்டத்தை சந்திக்குது. அது ஒரு புழு மாதிரி தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது சாகணும். அந்த புழு சாகணும். அது இறந்து செத்து அதுக்கப்புறம் தான் போராடி இறந்து செத்து அதுக்கப்புறம் தான் அழகான ஒரு பட்டர்ஃப்ளையாக மாறுது. அவ்வளோ ஒரு போராட்டம். அந்த பட்டர்ஃப்ளை கலப்படம் இவ்வளோ அழகாக இருக்குது. ரசிக்கிறோமா இல்லையா? ஸோ அது இன்னொரு அவதாரம் எடுக்கணும், மறுபிறவி எடுக்கணும். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி தான் வாழ்க்கை. சரியா? அதனால் ஸ்மூத்தான செயலிங் எதிர்பார்க்காதீங்க. ஒரு அழகான பயணத்தை எதிர்பார்க்காதீங்க. அழகான பயணமாக போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அசிங்கமான விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். கரடு முரடான விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். சவாலான விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். மனசை தன்னம்பிக்கையோட தைரியமாக வச்சுக்கணும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆரோக்கியம் அது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமாக இருந்தால் தான் இந்த சவால், இந்த போராட்டம், இந்த நம்பிக்கை துரோகம், இந்த கேவலம், இந்த அசிங்கம் எல்லாத்தையும் சந்திக்க முடியும். சந்திக்க வேணாம்னு நினச்சி ஒதுங்கி போனீங்கன்னு வச்சுக்க, மறுபடியும் அது அங்கே தான் வரும். சந்திச்சிட்டிங்கன்னு வைங்க, உங்களை அங்கே தான் இருக்கும். சந்திச்சிட்டிங்கன்னு வைங்க, வெளியாக இருந்தால் அங்கே நின்று பார்க்கும். ஆஹா, வெளியாகிட்டாங்க, உள்ளே பூந்து வெளியாகிட்டாங்க. ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்போம். இருக்குது வேகமான ஆளாக இருக்கும். இவ்வளோ போராடினீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இவ்வளோ நொந்து போயிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, எவ்வளோ அடி வாங்கியிருக்கோம், இவ்வளோ இடி வாங்கியிருக்கோம். வந்து நூலாகி வந்து வேலாகி நூலாகி எப்படி வந்திருப்பீங்க இன்னும் அவங்களுக்கு தெரியாது. பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ நம்ம சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம எவ்வளோ போராடணும், எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லாரும் நமக்கு கை கொடுக்க போகிறதில்ல. ஒரு 2 பேர் நம்மளுக்கு நம்ம கூட நம்ம கஷ்டமாக இருக்காங்க, 2 பேர் நம்ம கூட இருந்தாலே போதும். அவங்களுக்கு நீங்கள் கை கொடுங்க. கஷ்டமாக அவங்க கூட இருந்தாங்களே, அவங்களுக்கு கை கொடுங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. எல்லாம் அவங்கவுங்க குடும்பம், அவங்கவுங்க வாழ்க்கை பார்த்துட்டு, அவங்கவுங்க பதவி, அவங்கவுங்களோட அந்த பந்தவான வாழ்க்கை, அந்த அந்த ஆணவமான வாழ்க்கையில் போயிட்டே இருப்பாங்க. ஓகே, அப்பப்போ உங்களை பார்த்தா அப்படி இங்கே வாங்க, அங்கே வீட்டில் தீபாவளி விருந்து வச்சுருக்கோம், அங்கே வாங்க கிறிஸ்மஸ்க்கு விருந்து இருக்குது, அங்கே வாங்க ராயாவுக்கு விருந்து இருக்குது, இங்கே வாங்க அங்கே போய் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும்தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் கஷ்டமாக இருக்கும்போது உங்களை யாருமே கூப்பிட மாட்டாங்க. அப்படி நீங்கள் கஷ்டமாக இருக்கும்போது ஒரு 5 பேர் கூப்பிட்டாங்கன்னா அவங்க கூட இருங்க. ஸோ வாழ்க்கை ஒரு அழகான பயணமே கிடையாது. கரடு முரடான பயணம், போய் சேர்ற இடம் இல்லை, பயணம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓகே, இது ஜெயிக்கிறது தோக்கிறது இல்லை, ஸ்ப்ரிண்ட் இல்லை, இது லாங் ரன். ஓகே, லாங் ரன், அதாவது மெரிந்தாஸ் டேஸு லாங் ரன். ஓகே, ஸ்ப்ரிண்ட்டாகவும் இருக்கலாம். ஸ்ப்ரிண்ட்டாக ஓடுறீங்களோ இல்லை ஸ்லோவாக ஓடுறீங்களோ அது உங்களே பொறுத்தது. ஆனால் ஓடணும், அது ரொம்ப முக்கியம். சரியா? ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, a smooth sea never makes a better sailor. A smooth sea or smooth ocean never makes a better sailor. அதாவது ஒரு அமைதியான கடல் ஒரு திறமையான படகோட்டியை உண்டாக்காது. அள்ள அடிக்கணும், பிச்சு வாங்கணும், பிடுங்கி தள்ளணும். அப்போ தான் அவன் திறமை என்னன்னு அவனுக்கு தெரியும், அவள் திறமை என்னன்னு அவளுக்கும் தெரியும். பெண்களுக்கு சொல்கிறேன், போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, கூட இருக்கிறவங்களாம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கை கொடுப்பாங்க நிச்சயம் இல்லை. அம்மா அப்பா கூட அவங்க கழட்டி விட்டு போயிடுவாங்க. கூட இருக்கவங்க பாய் ஃப்ரெண்ட், மேபி உங்கள் ஹஸ்பண்ட், மேபி உங்கள் அண்ணன், தம்பி, உங்கள் அக்கா, தங்கச்சி, உங்கள் மாமா, சித்தப்பன், எல்லோரும் உங்களை விட்டு கழட்டி போயிடுவாங்க. எல்லாருமே கழட்டி விட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் தான் போராடணும். ஓகே, உங்கள் கூட யாராவது இருந்தாங்கன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இல்லைன்னா உங்கள் காடை யார் இருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து வாழ பாருங்கள், போராடுங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. இல்லையா தனியாகவே என்ஜாய் பண்ணுங்கள், வாழ்க்கை தனியாக என்ஜாய் பண்ணுங்கள், தனியாக போராடுங்க. உங்களை அசைக்க யாருனாலே முடியாது. அட போங்க, அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நல்ல ஜோக்கான ஒரு விஷயம். அட போங்கடா, அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. வருவாங்க உங்களை பார்த்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி, உங்களை பார்த்து அப்படியே ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணி, உங்களை மதித்து இவர் கூட நட்பு வச்சுக்கலாம், இவங்க கூட நட்பு வச்சுக்கலாம். திறமையான பெண்ணாக இருக்குது, எவ்வளோ போராடி முன்னுக்கு வந்திருக்கு. திறமையான ஒரு ஆண்மகன் இவன், எவ்வளோ போராடி முன்னுக்கு வந்திருக்கான். ஸோ அதுதான் வாழ்க்கை. போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அழகான பயணமே கிடையாது. அழகாக போயிட்டுருக்கோம், திடீர்னு கவுத்து விட்டுரும். அங்கே ஏஞ்சி நீங்கள் மறுபடியும் ஓடணும். அழகாக போயிட்டுருக்கோம், அழகாக ஸ்மூத்தாக ஜாலியாக ஜோக்கருக்கு போயிட்டுருக்கோம். திடீர்னு கவுத்து விடும். அங்கே தான் நீங்கள் மறுபடியும் ஏஞ்சி ஓடணும். அங்கே தான் உங்கள் திறமையை நீங்கள் காட்டணும். ஓகே, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆனந்தமாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, சுதந்திரமாக இருங்க. ஆக மொத்தத்தில் சுதந்திரமாக இருங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். எனக்கே பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்காது. எனக்கே பிடிச்சிருக்கு. என்ன ஒரு கொண்டேன்னு உள்ள கொண்டேனை கவனிங்க. செக்காப்பாக இருக்கும், ஜோக்காக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுறதுனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சுதந்திரமாக இருங்க, தன்னம்பிக்கையோட தைரியமாக இருங்க. இது ஒரு அழகான பயணம். இல்லை, இது ஒரு அழகான போராட்டமான சிறப்பான பயணம். வாழ்க வளமுடன்.